ஹாய் ஹலோ வெல்கம் டு த மங்கி மைண்ட் சேனல். மங்கி மைண்ட்ஸ் வியூவர்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். இன்னைக்கு ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணலாம் தாங்க வந்திருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு வியாதி நிறைய பேர்கிட்ட ஸ்ப்ரெட் ஆகிக்கிட்டு இருக்கு. நிறைய பேர் அதனால பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அது என்ன வியாதி, அது யாரை பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத இன்னைக்கு பார்க்க போறோம். தொண்டர்கள் எல்லாத்துக்குமே தெரியும். தொண்டர்கள் என் பின்னாடி தான் இருக்கிறாங்க. அந்த 1,00,000 1,00,000 இல்லை, 1.5 லட்சம் செப்டம்பர் 5க்கு மேலே தெரியும். செப்டம்பர் 5 போயிடுச்சு, இது அக்டோபர் செப்டம்பர் போகலாம், ஆனால் என் தொண்டர்கள் வருவார்கள். தம்பி வயசு. அதாவது நான் சொன்ன அந்த வியாதியால பாதிக்கப்பட்டவங்க இவங்க தாங்க. அதாவது என்ன வியாதினா, அது அரசியல் வியாதி. இந்த மாதிரி இவருக்குள்ள இருந்த அந்த வியாதி என்ன பண்ணியிருக்குன்னா, இவர் வந்து ஒரு பெரிய கட்சியில் இருக்கிறதாகவும், இவர் ஒரு பெரிய பதவியில் இருக்கிறதாகவும், இவர் கூட்ட ஏராளமான தொண்டர்கள் வருவாருன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காரு. இவரை மாதிரி இன்னும் யார் யார் இந்த வியாதியில பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு நம்ம போய் பார்ப்போம். கண்ணா, நம்ம கட்சியோட கண்டிஷன்லாம் தெரியும்ல. 35 வயசுக்கு மேல இருக்க ஒவ்வொருத்தரையும் இளைஞரணி விட்டு தூக்கு, இமீடியட்டா தூக்கு. என்னடா ஒவ்வொருத்தரா போய்கிட்டே இருக்கீங்க, என்னடா நடக்குதுங்க? இங்க பாருப்பா, 35 வயசுக்கு மேல இருக்கவங்க கட்சியிலே இருக்கக்கூடாது தலைவர் சொல்லிட்டாரு. கிளம்பு கோபால 40 வயசு ஆகுதுல, கிளம்பு. யாரையா நீ? கிளம்பியா? கண்ணா, நான் தான் கண்டிஷன் போட்டுது. ஐயோ தலைவரே, நீங்களா கொஞ்சம் முன்னாடி வந்துருக்க மாட்டீங்களா? ஏன் கண்ணா, உங்களுக்கு தான் வயசு 65 ஆகுது. சரி, என்ன பண்றீங்க? போயிட்டு உங்க மருமகனையோ இல்ல பேர பிள்ளையார வர சொல்லுங்க. கண்ணா என்ன சொல்றேன்? போங்க, வயசு ஆயிடுச்சுல, போயிட்டு அப்படின்னா வாங்க. கண்ணா, அந்த அரசியல் வியாதியால பாதிக்கப்பட்ட 2வது ஆள் இவர் தாங்க. இவர் ஏதோ பெரிய கட்சி ஆரம்பிச்சிட்டதாகவும், இவருக்கு கீழே பெரிய தொண்டர்கள் படைகள் இருக்கிறதாகவும், இவங்க எல்லாருமே 35 வயசுக்குள்ள இருக்கிறதாகவும் இவர் மனசுல யாரோ நம்ப வச்சிருக்காங்க, ஆழமா பதிய வச்சிருக்காங்க. எக்ஸ்கியூஸ் மீ. இப்ப என்னதான் பண்ண சொல்றீங்க? சொன்னா கேட்டாதானே. இது என்ன பண்ண சொல்றீங்களா? தக்காளி சாதம் கொண்டு வாங்க. மெனு கொடுத்துட்டீங்களா? தாளிச்சிடுறேன். யாருங்க நீங்க? உங்கள், எங்கள், நம்மள், நான். என்னதாங்க சொல்ல வரீங்க முடிவா? அரசியலுக்கு நான் வரேன்னு சொல்ல, வந்தா நல்லா இருக்குமே தான் சொல்றேன். ஃப்ரீஸ். அந்த அரசியல் வியாதியால பாதிக்கப்பட்டவங்கல்ல இவரும் ஒருத்தருங்க. ஒரு சேனல்ல விஜயா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. செமையா பேசுவார். அந்த அரசியல் வியாதி வந்ததால இப்ப எங்க பார்த்தாலும் அரசியல் பத்தி பேசி இப்படிலாம் கையை வச்சு நிறைய பிரச்சனையில மாட்டிக்கிறாரு. என்ன பண்றது, சொன்னா கேட்கணும். நம்ம அடுத்த ஆளை பார்ப்போம். பொறப்போக்கு ஆட்சியே சரியில்லைங்க. நான் பின்னாடி நிக்கிறவனே தண்டக்கரமோ சிரிக்கிறா பாருங்க. எச்சக்கல 10 பைசாக்கு பேர மாட்டாங்க. இவனெல்லாம் கொள்ளத்துக்கு ஆள் வைக்கிறாங்க. ஆட்சியே சரியில்லைங்க. இந்த வாட்டி நாங்க தாண்டி வச்சிருக்கிறோம் உங்களுக்கு ஆப்பு. வரட்டும் வாங்க, எல்லாருக்கும் ஆப்பு இருக்குது. எச்சக்கல ஃப்ரீஸ். இவங்களை இதுக்கு முன்னாடி நீங்க எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? நானும் பார்த்தது கிடையாது. ஸ்லீப்பர் செல்ஸ் மாதிரி இவங்க எங்க இருந்தா வராங்கன்னே நமக்கு தெரிய மாட்டேங்குது. இப்ப பாருங்க, இவங்களும் அந்த நோயால கடுமையா பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது இவங்க ஆல்ரெடி கட்சி வச்சிருந்ததாகவும், அடுத்து இவங்க ஆட்சிக்கு வந்துருவாங்கன்றதாகவும் நிறைய நினைப்புகள் அவங்க மனசுக்குள்ள போய் இப்ப அடுத்த ஆட்சி இவங்க கையில தான் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த வியாதியை தாங்க சொல்லிக்கிட்டு இருக்கா. இது நிறைய பேருக்கு பரவிக்கிட்டு இருக்கு. அடுத்த ஆளை நம்ம போய் பார்ப்போம். எங்க எலெக்ஷன் இவர் அந்த வியாதியால பாதிக்கப்பட்டவருங்க. பாவம், நல்லா இருந்த மனுஷங்க. இவர் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காருன்னா, ஊர்ல ஒரு எலெக்ஷன் விடுறது இல்ல. உதாரணத்துக்கு சொல்ல போனா, இந்த ஆட்டோ சங்க எலெக்ஷன் நிப்பான், இந்த மகளிர் சங்க எலெக்ஷன் நிப்பான், இந்த மாதிரி ஒரு எலெக்ஷன் விடுறது இல்ல. ரொம்பவே பாவங்க, ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காருங்க. அந்த வியாதியால பாதிக்கப்பட்டவங்களை நீங்களே பார்த்துருப்பீங்க. அது எவ்வளவு கொடூரமான நோயின்னு இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த நிலைமை நீடிச்சதுன்னா வாக்காளர்களை விட வேட்பாளர்கள் அதிகமாயிடுவாங்க. அதாவது நான் கூட வருவது என்னவென்றால், மக்களே ஒன்னும் கூற வேணாம். இந்த மாதிரி வியாதி வரக்கூடாதுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மங்கி மைண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.